அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, நம்ம இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற புரட்டாசி மாத பலன். தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பேச்சையுமே நம்முடைய சேனல்ல கொடுக்குறோம். நிறைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம தொடர்ந்து எல்லா வீடியோவும் பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் நம்ம வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக, 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறோம். ஃபுல்லா இது வந்து ஒரு பொது பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்துல தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணும். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உயிரை மீறி தான் உடல் வேலை செய்யும். அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் எடுத்து பார்த்துக்கங்க, நல்லா திசா புத்தி நடக்குதா அப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த புரட்டாசி மாசம் பொதுவாக என்ன விசேஷ காலங்கள்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பொதுவாக காலபுருஷனுக்கு 6வது ராசியில சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாதங்கிறாங்க. புதனுடைய வீட்டுல அவர் சஞ்சாரம் செய்வார் இந்த சூரிய பகவான். இது வந்து பொதுவாக இந்த புரட்டாசி மாசம் எடுத்துக்கிட்டாவே பார்த்தோம்னா பெருமாளுக்கு தான் மிக உகந்த மாதம். இந்த புரட்டாசி மாசம் பெருமாள் கோயில் எல்லா கோயிலையும் பாருங்க, பெருமாள் கோயில சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக ஹோமங்கள் பூஜைகள் நிறைய ஒரு விசேஷமாக நடக்கும். பெருமாள் கோயில் எல்லா பெருமாள் கோயிலும் பாருங்க, இது விசேஷமான உள்ள மாதம் இந்த புரட்டாசி மாதம். இதுதான் முக்கியமான தினம். இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாளை வழிபாடு பண்ணா நம்ம வீட்டுல மகாலட்சுமியே வீட்டுக்குள்ள வருங்கிறது சாஸ்திரம். வீட்டுல கிடைக்காத செல்வங்கள்லாம் கிடைக்குங்கிறாங்க. அந்த புரட்டாசி மாசத்துல போய் பெருமாளை போயிட்டு துளசி மாலை இட்டு வழிபாடு பண்ணா எல்லாம் வெல்ல ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த புரட்டாசி மாசத்துல மற்றொரு விசேஷ காலங்கள் முக்கியமான விசேஷம். அதாவது மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அமாவாசையில 3 அமாவாசை இருக்குது. இதெல்லாம் பெரிய ஒரு மகாலய அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்காண்டி நம்ம செய்யக்கூடிய முக்கியமான காரியம் தான் அந்த அமாவாசை தான். பொதுவாக ஃபர்ஸ்ட் ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் பாருங்க இந்த புரட்டாசி அமாவாசை, அதுக்கப்புறம் தை அமாவாசை. இந்த 3மே மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி மாசத்துல இந்த அமாவாசையில அனைவரும் பித்ருகளுக்கு, இறந்த பித்ருகளுக்கு எதுவுமே பண்ணல, எதுவுமே சித்தார்த்தம் பண்ணா இந்த புரட்டாசி அமாவாசையில கண்டிப்பா பண்ணுங்க. உங்க வீடை தேடி உங்க முன்னோர்கள் தேடி வருவாங்க. ஏன்னா பெருமாள்கிட்ட தான் அந்த முன்னோர்களே இருப்பாங்க. அப்ப அந்த புரட்டாசி மாசத்துல இறந்த முன்னோர்களுக்கு சித்தார்த்தம் கொடுக்கறது, கடற்கரை ஓரத்துல நீர் பக்கத்துல போய் தர்ப்பணம் பண்ணி அதை கடல்ல கொண்டு கரைச்சிட்டு, இறந்தவங்க வயதுக்கு ஏற்றவங்களுக்கு அவங்களுக்கு ஏதோ உணவு தானமோ இல்ல வஸ்திர தானமோ கொடுத்து வழிபாடு பண்ணி, காகத்துக்கு எள்ளும் சோறும் கலந்து வச்சு காகத்துக்கு வச்சு வழிபாடு பண்ணா உங்க முன்னோர்கள் வந்து உங்க வீட்டுக்குள்ள மகாலட்சுமியாக வருவாங்க நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. தர்ப்பணமே கொடுக்கல, முன்னோருக்கு நான் எதுவுமே செய்யலாம், இந்த மகாலய அமாவாசையில கண்டிப்பா பண்ணுங்க. இறைவனோட அருள் உங்களுக்கு, குருவுடைய அருளும் இந்த முன்னோர்களுடைய அருளும் கண்டிப்பா இருக்கும். மெயினா முன்னோர்கள் அருள் கிடைக்கணும். இந்த மகாலய அமாவாசையை விடாம வழிபாடு பண்ணுங்க. இது எப்ப பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை புரட்டாசி மாசம் 27ஆம் தேதி வருது இந்த மகாலய அமாவாசை. அனைவருமே முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய அமாவாசை இந்த மகாலய அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமான தினம், இன்னொரு தினம் பாத்தீங்கன்னா நவராத்திரி இப்ப ஆரம்பமாகும் இந்த மாசத்துல தான். புரட்டாசி மாசம் 28ஆம் தேதி அந்த அமாவாசை வந்து சனிக்கிழமை வருது. மெயினா சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷமான அமாவாசை. 28ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பமாகுது. நவராத்திரிங்க பார்த்தா அந்த கொலுகுலாம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. மெயினா பெண்களுக்கு உகந்தது இந்த நவராத்திரி பூஜைங்கிறது. பெண்களுக்கு வந்து மகாலட்சுமி, அதாவது அம்பாளை வந்து ஒரு 9 விதமான அவதாரம் வந்து எடுப்பாங்க இந்த நவராத்திரி விழாவில். அனைவருமே கலந்துக்கிட்டு இந்த நவராத்திரியை விசேஷமாக கொண்டாடுங்க. இதுதான் இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். மெயினாக இந்த மாதங்கிறது பார்த்தா புரட்டாசி மாதம் பார்த்தோம்னா பெருமாளுக்கு மிக உகந்த மாதம். பெருமாளுடைய காயத்ரி மந்திரத்தை உபச்சாரம் பண்ணுங்க, அதாவது பாராயணம் பண்ணுங்க. அதாவது நாராயணாயனே வித்மகே வாசுதேவாக தீமரே அன்னோ விஷ்ணு பிரசோதயான்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க. எல்லா விதமான ஐஸ்வர்யம் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நம்ம ராசிக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுக்கு
8வது ராசி தான் இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசியுடைய பொதுவான குணத்தை எடுத்து பார்த்தோம்னா இது வந்து மோட்ச ராசிங்கிறாங்க. மோட்ச ராசினா இதுலயுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிந்தனை எடுத்து பார்த்தீங்கன்னா 2 விதமான குணங்கள் இருக்கும். ஏன்னா அதுல சந்திர பகவான் நீசமாகிறதுனால இவங்களுடைய குணங்கள் வந்து பார்த்தோன்னா டக்குன்னு ஒரு கேரக்டர் டக்குன்னு மாத்துவாங்க. இவங்களுடைய குணங்கள் வந்து ரொம்ப பிடிவாத குணங்கள் வந்து இந்த விருச்சக ராசி என்பது அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம திடீர் முடிவு, திடீர் சிந்தனை, இவங்களுடைய சிந்தனைகளுடைய கேரக்டரை நீங்க புரிஞ்சிக்க முடியாது. டக்குன்னு இப்போ ஒன்று பேசுவார், அப்புறம் ஒன்று பேசுவார். அந்த கேரக்டராக இருப்பாங்க இந்த விருச்சக ராசி என்பர்கள். ஆனா ஒருத்தர் நம்பி வந்துட்டாங்கன்னா உதவி பண்றது இவங்க மாதிரி உதவி பண்ண முடியாது. டக்குன்னு உதவி பண்ற குணமும் இந்த விருச்சக ராசி என்பது மட்டும்தான் இருக்கும். ஆனால் எதுலையுமே பாருங்க கொஞ்சம் பிடிவாத குணமா இருப்பாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு விஷயத்த நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்த அடைஞ்சு ஆகணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். நிறைய பேர் விருச்சக ராசியில பிறந்தவங்க இருப்பாங்க. நிறைய ஆராய்ச்சி பண்ற எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு மைண்டை போட்டு திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அது முன்னாடியே கற்பனை திறன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் இந்த ஆராய்ச்சி பண்ற வேலைகள், நிறைய பேர் இந்த வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா வேலை பார்க்கறது, மருத்துவம் துறையில நிறைய பேர் வேலை பார்க்கறது, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் பண்றது, நிறைய பேர் இந்த விருச்சக ராசியில அதிகமாக இருப்பாங்க. இவங்களுடைய குணங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. அவங்களுடைய சிந்தனை வந்து எப்போதுமே ஏதாச்சும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. மைண்டை போட்டு அப்படியே குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி உள்ள கேரக்டராக இருப்பாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே நம்முடைய சேனல்ல கொடுக்குறோம். நிறைய பேர் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைப் நம்மளுடைய சேனலுக்கு அதிகமாக கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா விருச்சக ராசிக்காரங்க நிறைய ஒரு ஆதரவு. ஏன்னா நம்மளுடைய சேனல் குறைஞ்ச நாள் தான் ஆரம்பிச்சு, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சக ராசி என்பவர்கள் பாருங்க, பொதுவாக இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போகுதுன்னு சொல்லி நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்க போறேன். நீங்க ஃபுல்லா இதை வாழ்நாள் பலனை எடுத்துக்க வேண்டாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க பிறக்கும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உங்க விதி ஜாதகத்துல பாருங்க, ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க, அதான் லக்னம். அந்த லக்னாதிபதி எப்படி இருக்காரு? அவர் தான் உங்களுடைய கர்ம வினையை முடிவு பண்ணக்கூடிய கிரகம். அவர் தான் உங்க ஆயுள முடிவு பண்ணக்கூடிய கிரகம். அவரு ஜாதகத்துல நல்லா இருக்கணும். நீங்க பிறக்கும்போது அவர் யோகமா இருக்காரா இல்ல அவயோகமா இருக்காரா எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியோவும் நான் சொல்றது ஒரு பொது பலனை எடுத்துக்கங்க. விதி ஜாதகத்துல உங்களுக்கு யோகமான திசை வருதா, இப்ப புத்தி யோகமான புத்தி வருதா, இதெல்லாம் பார்க்கணும். இதையும் தாண்டி இதெல்லாம் உங்களுக்கு அணிவிக்க நீங்க தயாராக இருக்கிறீங்களா, அந்த லக்னாதிபதி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காரா, இதை பார்த்தா ஒரு முடிவு சொல்ல முடியும். அதனாலதான் ஒரு பொது பலனா நம்ம கொடுக்குறோம். விதிஜாதத்தை ஃபர்ஸ்ட் நல்லா பார்த்துக்குங்க. திசா புத்தியை பார்த்து கரெக்டா பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக. ஏன்னா ஜோதிடத்துல நிறைய ஒரு பரிகாரங்கள் மூலமாக நிறைய நல்ல விஷயத்த நம்ம ஜோதிடத்துல சாதிக்க முடியும். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ரிஷிகள், நம்முடைய குருமார்கள் நிறைய விஷயத்த ஜோதிடத்துல பரிகாரம் மூலமே கொடுத்துருக்காங்க. பரிகாரம் செலவு பண்ணி பரிகாரம் பண்றது கிடையாது. என்ன கிழமையில என்ன தெய்வத்தை வழிபாடு பட்டா நல்லா இருக்கும், சின்ன பரிகாரம் தான், விளக்கு போட்டு அர்ச்சனை பண்றதுதான், வேற எதுவுமே கிடையாது. அது எந்த நாள்ல பண்ணா ஒரு சிறப்பான ஒரு பலன் இருக்கும். இது மாதிரி நிறைய ஒரு ஜோதிடத்துல விதிமுறைகளை நம்முடைய குருமார்கள், நம்மளுடைய ரிஷிமார்கள் அழகா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை பயன்படுத்தினாவே போதுமானது. எல்லாத்துக்கும் ஜோதிடத்துல எல்லா கர்ம வினைக்கும் கண்டிப்பாக விடிவு காலம் உண்டு. நம்ம ஜனன காலத்துல பார்த்துருவோம். என்ன எல்லாருமே ஒவ்வொரு மனிதன் எப்படி வர கோடீஸ்வரா இருந்தாலும் சரி பாருங்க, எல்லாருமே இந்த கலியுகத்துல ஒரு கர்ம வினையில பிறந்திருப்பாங்க. போன ஜென்ம கர்ம வினையை இந்த ஜென்மத்துல முடிக்கிறதால பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய விதிஜாதத்தை பொறுத்துதான் நம்ம இங்க மாறுபடும். அதனாலதான் இதை விதிஜாதத்தை பார்க்காம இது ஒரு பொது பலனா மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த கிரகங்கள் ஒரு சில பேருக்கு நல்ல யோகமான இப்ப திசை நடக்கும். நான் சொல்ற விஷயம் 100% கரெக்டாக வரும். அதனாலதான் எல்லா வீடியோலும் ஒரு பொது பலனா நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த புரட்டாசி மாசம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியிலிருந்து பாருங்க. அதாவது 4ஆம் இடத்துல சனி பகவான் வந்து வக்ரமாகி கும்பராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து 6ஆம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க மேச ராசியில. 9ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் வந்து அதாவது கடக ராசியில சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்க. 10ஆம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு புதன் பகவான் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. 11ஆம் இடத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. 12ஆம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல இந்த புரட்டாசி மாசத்துல பார்த்தோம்னா 3 கிரக பயிற்சி இந்த புரட்டாசி மாசம் மட்டும் உங்களுக்கு நிறைய வருது. அதாவது ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் ஒரே நல்ல பயிற்சி ஆகுறாங்க. அதாவது புரட்டாசி மாசம் 15ஆம் தேதி
அதாவது கடகராசியில் உள்ள சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல உள்ள கடகராசியில் சுக்கிர பகவான் 10ஆம் பாவத்துக்கு சிம்ம ராசியை அவர் பேச்சு ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில உள்ள புதன் பகவான் அதாவது கன்னி ராசிக்கு 11ஆம் இடத்துல ஒரு பேச்சு ஆகிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் புரட்டாசி மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க துலா ராசியில உள்ள செவ்வாய் பகவான் கன்னி ராசியில உள்ள செவ்வாய் பகவான் வந்து துலா ராசிக்கு 12ஆம் பாவத்துக்கு பேச்சு ஆகிறார். இதுதான் அந்த 3 கிரக பேச்சு தான் வருது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லா கிரகம் அதே பாகத்துல தான் இருக்கு. இதுல குரு பகவானும் சனி பகவானும் வக்ரமாக இருக்கிறாங்க இந்த காலகட்டத்துல. அப்ப இந்த மாசம் அதாவது இந்த புரட்டாசி மாசம் விருச்சகத்துக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க உங்களுடைய ராசி அதிபதியானவர் இதனால் வரைக்கும் 11ஆம் பாவத்துல லாபத்துல இருந்தார். விருச்சகத்துக்கு நிறைய ஒரு நல்ல பலன் கால சார்ந்த விஷயம் இதுக்கு முன்னாடி இனிமேல் வரணும் அப்படிங்கிற அமைப்பு வந்துருச்சு. ஏன்னா உங்க ராசியை நோக்கி செவ்வாய் வந்துகிட்டே இருக்கிறார். அப்ப நிறைய நல்ல பலனை இந்த விருச்சகத்துக்கு மட்டும் கொடுக்கணும். அந்த காலகட்டம் தான் உங்களுக்கு அமையுது. ஏன்னா அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தார். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி பார்த்தா செப்டம்பர் 17 மட்டும் அவர் 11ஆம் பாவத்துல தான் லாபத்துல தான் உட்காந்துருக்காரு. அப்ப இங்க லாபஸ்தானம் தான் இயங்குது. அப்ப இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பாருங்க விருச்சக ராசியில பிறந்த அனைவருக்கும் பாருங்க இவங்களுடைய சிந்தனை எல்லாமே வேலை உத்தியோகத்தை பத்தி தான் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். வருமானத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க, தன்னுடைய குடும்பத்தை பத்தி நிறைய சிந்திப்பீங்க. இந்த சிந்தனை அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். இந்த விருச்சகத்துல பிறந்த அனைவருக்குமே பாருங்க அந்த ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய இந்த நேரம் பாத்தீங்கன்னா ஒரு தலைமை பொறுப்போ ஒரு தன்மானமோ இது எல்லாமே அமையணும். ஏன்னா சூரியன் செவ்வாய் இணைவு வேற. உங்களுக்கு செப்டம்பர் 17 மட்டும் 11ஆம் இடத்துல லாபத்துல இருக்கும்போது இங்க லாப சார்ந்த விஷயம் அரசு சார்ந்த விஷயம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த விருச்சக ராசிக்கு. அதே மாதிரி வெளிநாடு யோகமும் நிறைய பேர் கிடைக்கும். மருத்துவத்துறையில வேலை பார்க்குறீங்க பார்த்தீங்களா அவங்களாம் பாருங்க நிறைய ஒரு முன்னேற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேர் இந்த அலைச்சல் மூலமாக பயணங்களும் மூலமாக வருமானம் திட்டக்கூடிய நபர் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசியில பாருங்க நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய காலகட்டமாக அதிகமாக அமையுது இந்த விருச்சக ராசிக்கு. அப்ப இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பார்த்தோன்னா நிறைய சுப விரய செலவுகள். நீங்க ஏதாச்சும் ஒரு குடும்பத்துல சுப விரயமா பண்ணுவீங்க. விரய செலவுனா ராசி அதிபதி 12ஆம் வீட்டு போயிட்டாருன்னா விரய செலவு நிறைய விரயங்கள் இருக்கு. வீடு கட்டலாம், விரைய செலவு பண்ணலாம், இல்லை குழந்தைகள் அணி நீங்க செலவு பண்ணலாம், படிப்புகள் வேண்டி வெளியூர் போகலாம். இது எல்லாமே இப்ப ஒரு சுப விரயமாக இந்த செப்டம்பர் மாசம் 17க்கு அப்புறம் நீங்க பண்ணிக்கணும். அது மாதிரி அமைப்பு உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. இப்போ உங்களுக்கு எல்லாமே பாருங்க கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பலனா இந்த விருச்சக ராசிக்காக பார்த்துக்கிட்டே வர்றீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு குடும்பம் வருமானம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு குடும்பஸ்தான அதிபதி யாருன்னா 2ஆம் வீட்டு அதிபதி. வருமானம் தான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல போய் கடல்ல போய் நிக்குது. இப்ப விருச்சக ராசியில பிறந்தவங்க நிறைய பேர் என்ன பேச்சால இவங்களே எதிரியாயிருவாங்க. நிறைய பேர் பாருங்க இவங்க பேச்சு வந்து ஒரு சில பேருக்கு ஒரு மன கஷ்டத்தை கொடுத்துரும். இதெல்லாம் கடன் சார்ந்த விஷயம். குடும்பத்துல கடன் பிரச்சனை, நோய் தாக்கங்கள், இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தடைகள், குழந்தைகளுக்காண்டி நிறைய விரைய செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள், இது எல்லாமே சந்திச்சிருப்பாங்க இந்த விருச்சக ராசிக்காரர். எடுத்து பாருங்க கண்டிப்பா இருக்கும். இதுல மாறவே மாறாது. ராகு ஏமாந்து போறது, இவங்க வேலை உத்தியோகத்துல ஏமாந்து போறது, குடும்பத்துல வருமானத்துல காசு பணத்துல ஏமாந்து போறது, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனையில சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. என் கணவன் மனைவிக்குள்ளே பாருங்க 7ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் வந்து கடகராசில இருந்தா சரியான இங்க பலன் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில மன கருத்து வேறுபாடுகள், இல்ல கணவனுக்கு மருத்துவ செலவு, இல்ல மனைவிக்கு ஒரு மருத்துவ செலவுகள், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு சில தடைகள் தாமதங்கள், இது எல்லாமே ஒரு சில பேர் பார்த்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் பாதிப்பு சொல்ல முடியாது. விதிஜாதத்துல கொஞ்சம் திசா புத்தி கொஞ்சம் நல்லா இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டே வந்திருக்கும், நடக்காம இருக்காது. அப்ப இது எல்லாமே என்ன ஆகும்னா மாறப்போகுது. மாறக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு நல்ல நேரம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாசம் கண்டிப்பா நடந்துரும். அதுல மாற்று கருத்தே கிடையவே கிடையாது. நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு லாபத்துல புதன் வர்றாரு, லாபஸ்தான அதிபதி லாபஸ்தானத்திலே வந்துட்டார். அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் பாவத்துல உட்காந்துருக்காரு. அப்ப எல்லாமே இங்க கிரகங்கள் வந்து 10, 11 நல்ல ஒரு பாவகரத்திலே நல்லா ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்கும். சுக்கிரன் புதனும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. உங்களுடைய ராசி அதிபதியே உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதியும் பிளஸ் 11ஆம் வீட்டு அதிபதியும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நிறைய நல்ல பலனை நம்ம விருச்சக ராசிக்கு சொல்லலாம். அப்ப வருமானம் இதுக்கு முன்னாடி கடனா இருந்துச்சா இப்ப கடன் சும்மா குறையும். ஏன் குறையும்னா ராகுவோட சேர்ந்து குரு வக்ரம் ஆகிறதுனால. பொதுவாக 6ஆம் இடத்துல எந்த கிரகம் போய் வக்ரம் ஆனாலும் சரி அது அப்படியே ஆப்போசிட்டா நல்ல பலனை கொடுத்துரும். அப்ப ஆல்ரெடி இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த குரு வந்து வக்ரம் ஆகும்போது உங்களுக்கு குடும்ப வருமானத்தை குறை இல்லாம தடை தாமதம் இல்லாம கொடுப்பாரு. ஏன்னா அவர் சுக்கிரனோட சாரத்தில் நிற்கிறாரு. அந்த சுக்கிர பகவான் எங்க இருக்காரு 10ஆம் பாவத்துல உங்களுக்கு சூரியன் வீட்டுல உட்காந்துருக்காரு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அப்படி எடுத்து பார்த்தோம்னா மக நட்சத்திரம் கேதுவோட சாரத்துல உட்காந்துருக்காரு. கேது அப்புறம் பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரம் சுக்கிர சாரத்தை போக இங்க கண்டிப்பா இங்க வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் குடும்பத்துக்காக நிறைய வருமானங்கள் கிடைக்கும். ஒரு சேமிப்பை பண்ணக்கூடிய நேர காலமா அமையும். செலவுகள் இருந்தாலும் நீ கொஞ்சம் சேமிப்பு பண்றாப்புல வரும். யாருமே கஷ்டம் இல்லாத மனிதனே கிடையாது. கொஞ்சம் இப்ப நீங்க சேமிக்கிறாப்புல இந்த புரட்டாசி மாசம் அமையும். அதே மாதிரி புதுசா தொழில் ஸ்தானம்
உங்க பேச்சு சில பேருக்கு ஒரு மன கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். நீங்க நல்லதான் சொல்லுவீங்க, அதை சில பேர் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த வீம்பால ஒரு சில தடையில பார்த்துருப்பீங்க. எதிரி பகை கடன் சார்ந்த விஷயத்துல நிறைய பேர் போய் மாட்டிருப்பீங்க. இது எல்லாமே இப்ப சரியாகக்கூடிய நேர காலம் தான் வரும். யாரெல்லாம் கடன் சுமை இருக்கோ அந்த கடன் சுமைனா கண்டிப்பா குறையும். குரு வக்ரமானால அந்த குறைச்சிருவார். அது இல்லாம இந்த 6ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்துல போனாவே அது யோகம், மறைமுக யோகம்பாங்க. 6 பண்ணா வந்து அது மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்களுக்கு 6 வரும் யார்? செவ்வாய் பகவான் வந்து அவர் 12ஆம் இடத்துல போய் மறைகிறார். அப்ப நோய், எதிரி, பகை, கடன் எல்லாமே மறையுது. அப்ப சேமிப்பு குடும்பத்துல வருது அப்படிங்கிற அமைப்பை எடுத்துக்கலாம். தொழில் எதிர்பார்த்த தொழில் ஸ்தானம் நல்லா ஸ்ட்ராங் ஆகுது. ஏன்னா தொழில்காரகன் பொதுவாக பாருங்க சூரிய பகவான் தொழிலுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க இந்த புரட்டாசி மாசம் கண்டிப்பா பார்த்துக்கிட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். தொழில லாபங்கள் புதுசா எதுவும் நான் ஆரம்பிக்கணும் பண்ணா இந்த புரட்டாசி மாசத்துல கண்டிப்பா வழிபாடு பண்ணிட்டு கண்டிப்பா பண்ணுங்க. அதாவது இந்த புரட்டாசி 15க்கு அப்புறம் உங்களுக்கு டைமிங் கொஞ்சம் நல்லபடியா போறாப்ப இருக்கும். கண்டிப்பா பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. புதுசா தொழில் பண்றவங்க வேலையே கிடைக்கல, உத்தியோகமே கிடைக்கல, எல்லாமே பிரச்சனையா இருக்கு, தடையா இருக்குன்னா வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நேர காலமா கண்டிப்பா அமையும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி தேடி வரும். இல்ல வேலை உத்தியோகம் கண்டிப்பா ஒரு சில பேருக்கு கிடைக்கும். ஏன்னா உத்தியோகத்தில் அதிபதி தான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கப்ப வெளிநாடு வெளியூர்ல பார்க்கணும் உயர் பதவி கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா கொஞ்சம் வெளியில வேலை கிடைக்கிறாப்புல ஒரு அமைப்பு. வெளியில முயற்சி பண்ணா நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிரும். ஒண்ணு வீடை கட்டுவீங்க இல்ல வேலை வாங்குவீங்க. அந்த அமைப்பு கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கல்வி ஸ்தானம் விருச்சிக ராசிக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கும். ஏன்னா கல்விக்காரகன் புதன் பகவானும் குரு பகவானும் தான் பார்க்கணும். பொதுவா பாருங்க அதாவது இந்த புதன் வந்து 11ஆம் இடத்துல ஆட்டோமேட்டிக்கா வந்து உச்சமாகிறாரு. ஏன்னா மேல் படிப்பு பட்ட படிப்புல அந்த 11ஆம் பாகம் தான். அந்த அதிபதி அங்க போய் நிக்கிறதுனால அங்க படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டார். அவரு 11ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப பார்க்கும்போது உங்க மனசை திடப்படுத்துறாரு. அப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கு ஒரு நிலையான சிந்தனை வரும். இந்த சூரியனும் சேர்ந்து பாக்குறாரு. அதை பார்க்கும்போது இங்க கல்வி ஸ்தானம் கெடல. கல்வி ஸ்தானம் நல்ல ஒரு முன்னேற்றமா வரக்கூடிய காலகட்டமாக அதிகமாக அமையுது. அது இல்லாம 7ஆம் வீட்டு அதிபதியும் 10ஆம் பாவத்திலிருந்து அவர் சனி பகவானை நேரடியாக பார்க்கும்பொழுது இங்க படிப்பு கல்வி தடை தாமதம் இல்லாம நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க நிறைய பேர் கண்டிப்பாக எழுத்துக்கணித சம்பந்தமாக நிறைய பேருக்கு அரசாங்க வேலைகள் கிடைக்கக்கூடிய நேர காலமாக இந்த விருச்சயத்துக்கு கண்டிப்பா அமையும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு மூலமா நிறைய ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க நிறைய பேர் இந்த உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இங்க உடல் சார்ந்த பிரச்சனை இனிமேல் சரியாகும். ஒண்ணு வெளிநாடு போவீங்க, அங்கே உடல் மருத்துவ செலவும் கரைஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அதிகமாக அமையுது. அதே மாதிரி திருமண பேச்சுகள் திருமணமே நடக்கல, தாமதமாக இருக்கு, தடையாவே இருக்கு, வாழ்க்கையில ஒரு போட்டி போராட்டம் தடையெல்லாம் பாக்குறீங்கன்னா இனிமே திருமண பிரச்சனைகள் இருந்தா சரியாகும். ஏன் சரியாகும் நல்லா பாருங்க. 7ஆம் வீட்டு அதிபதி அவர் 10ஆம் பாவத்துல போய் இருந்தாரு. சரியான இங்க ஒரு பலன் கிடையாது. இப்ப 11ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து ஏறிட்டார். சூரியன் வீட்டுல உங்களுக்கு கண்டிப்பா பாருங்க இந்த புரட்டாசி மாசம் 15க்கு அப்புறம் நிறைய பேருக்கு திருமணம் என்கேஜ்மெண்ட் நடந்துடும். கண்டிப்பா திருமணம் நடக்கும். காதல் திருமணம் கைக்கூடி வரும். இல்ல 2வது திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களும் 2வது திருமணமும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருந்து அவர் ஸ்ட்ரெயிட்டாக 5ஆம் பாவத்தை பாக்குறாரு. சாரி, சுக்கிரன் வந்து 7ஆம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிரனா 10ஆம் பாவத்துல இருந்து அவர் ஸ்ட்ரெயிட்டாக அவர் சனி பகவானை தொடர்பு கொள்றதுனால இங்க திருமண சார்ந்த விஷயம் கைக்கூடி வரக்கூடிய காலகட்டமா அமையுது. ஏன்னா சூரியன் வீட்டுல போய் இருக்கிறதுனால. அது மட்டும் இல்ல பாருங்க உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமையுது. ஏன்னா உங்களுக்கு 11 சூரியனும் புதனும் சேர்ந்து 5ஆம் பாவத்தை பார்க்கறனால காதல் திருமணம் இல்ல குழந்தை பாக்கியம் இரண்டுமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த புரட்டாசி மாசம் அமையும். அதாவது இந்த புரட்டாசி 15க்கு அப்புறம் நிறைய ஒரு நல்ல நல்ல யோகங்கள்லாம் வருது. கண்டிப்பா இதை பயன்படுத்திங்க கண்டிப்பாக இந்த விருச்சக ராசி அன்பர்கள். அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு அரசாங்கம் அரசியல் தொடர்புலாம் பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். மெயினா பெண்கள் தாய்மார்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த புரட்டாசி மாசம் ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்குறாரு. புரட்டாசி மாசத்துல பெண்கள் தாய்மார்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக அமையும் இந்த நேரத்துல. ஏன்னா பெண் கிரகமான பொதுவா பாருங்க சுக்கிர பகவான் 10ஆம் பாவத்துல இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல அது பெண் கிரகம் தான் அந்த புதனும். அப்ப இருக்கும்போது பெண்களுக்கு விருச்சிக ராசியில பிறந்த பெண்களுக்கு எல்லாமே ஒரு சாதனை பண்ணக்கூடிய நேரமா அதிகமாகும். படிப்புகள் ஒரு முன்னேற்றம் பண்ணுவாங்க. இல்லைன்னா திருமண வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமாக சுகபோகமாக வாழக்கூடிய காலகட்டமாக அமையும். நிறைய சாதனை பண்ணக்கூடிய நேரமாக அமையும் இந்த பெண்களுக்கு. அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு இந்த வெளிநாடு வெளியூர் யோகம் வரும். நிறைய பேர் இந்த ஜாதகம் பார்த்து கேட்கிற கேள்வி இந்த லாட்ரி யோகங்கள் எதுவும் உண்டா இல்லையா? நிறைய பேருக்கு கண்டிப்பா டெஃபினட்டா 100% விருச்சிக ராசியில பிறந்த அனைவருக்குமே லாட்ரி யோகங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா பொதுவா பாருங்க புதன் பகவான் 11ஆம் இடத்துல லாபத்துல இருந்து அவர் 5ஆம் பாவத்தை பாக்குறாரு. அதான் 8ங்கிறது பார்த்தா திடீர் வருமானம். அப்ப வெளிநாடு வெளியூர்ல பண்றவங்கன்னா திடீர் வருமானத்துக்குள்ள அதிபதி இந்த புதன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக
5ஆம் பாவத்தை அவர் பார்க்கறனால எதிர்பார்த்த திடீர் லாபங்கள் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம உங்க விதிஜாதத்துல பாருங்க எந்த கிரகம் யோகமா இருக்குன்னு சொல்லி பாருங்க. பார்த்துக்கிட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணா எதிர்பாராத ஒரு திடீர் லாட்டரி யோகத்தை நம்ம பார்க்கலாம். ஒரு வெற்றியை கண்டிப்பா பார்க்கக்கூடிய நேர காலமா இருக்கு. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணா ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது. இப்ப நட்சத்திர பலன், அது வரக்கூடிய முதல் நட்சத்திரம். பொதுவாக பாருங்க, அது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தோம்னா அதாவது விசாக நட்சத்திரம். விசாகத்துல பிறந்தவங்க எதுவுமே பார்த்தோம்னா பொறுமைசாலியா இருப்பாங்க. ஒரு பொறுமையான குணங்கள், அமைதியான குணங்கள், ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு தலைமை பொறுப்பு, இந்த எண்ணங்கள் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதுவுமே விட்டு கொடுத்து போற குணம் அவங்கள்ட்ட இருக்கும். 4 பேர் புத்திமதி சொல்றாப்புல இவங்களுடைய குணங்கள் இருக்கும். இவங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசி அதிபதியானவர் இந்த குரு பகவான் தான். அவர் பாருங்க ஒரு 2க்கும் 5க்கும் உடையவர்கள் வக்ரமா இருக்கு. அப்ப இவங்க எண்ணங்கள் எப்படி இருக்கும்? குடும்பத்தை பத்தி, தன்னுடைய குழந்தையை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பார். 4 பேர் மதிக்கிறாப்புல அவரோட குணங்கள் இருக்கும். இவருக்கு வருமானத்துல வீட்டுக்கேற்ற வரவுக்கேற்ற செலவுகள் அதிகமா இருந்திருக்கும். கடன் பிரச்சனை இருந்திருப்பீங்க, வேலை உத்தியோகத்துல மாற்றங்கள் இருந்திருக்காது, சரியான ஒரு அணுகுலம் இருந்திருக்காது. அது இல்லாம 5க்கு பார்த்தோன்னா உங்களுடைய ஆண்மன எண்ணங்கள், மன தடுமாற்றங்கள் இருந்திருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே ஒரு வெற்றிகள் இல்லாத ஒரு நிலைமைக்கு இருந்திருப்பீங்க. ஆனா இனிமேல் பாருங்க, இந்த குரு பகவான் வந்து வக்ரம் 6ஆம் இடத்துல வக்ரம் ஆகிறதுனால உங்களுக்கு எதிர்பார்த்த தன வருமானங்கள் கோடி கோடியா வரக்கூடிய காலகட்டமா அமையுது. அதே மாதிரி பாருங்க, உங்களுடைய குடும்ப சார்ந்த விஷயம், குழந்தை சார்ந்த விஷயம் அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வம்பு வழக்கு இருந்தா சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. திருமண வாழ்க்கையில சந்தோஷமாக சுகபோகமாக இனி வாழக்கூடிய நேரகாலமாக உங்களுக்கு அமையும். அதாவது இந்த விசாகத்துல பிறந்தவங்களுக்கு 6ஆம் வீட்டுல போய் இந்த குரு வக்ரமாகறதுனால ராகுவோட சேர்ந்து வக்ரமாகதான் யோகத்தை கொடுக்கும்போது இந்த அமைப்பு விசாகத்துல பிறந்தவங்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. மாணவ மாணவிகள்லாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய காலகட்டமா அமையுது. அது பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். அது வந்து அனுஷனத்துல பிறந்தவங்க எதுவுமே பாருங்க, இவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்க எதுவுமே உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைப்பை நம்பி ரொம்ப வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. மக்களுடைய தொடர்பு இவங்களுக்கு ரொம்ப இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி, மக்களை ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தா உங்க அதிபதியானவர் சனிபா வந்து வக்ரமாகிறாரு. வக்ரமாக இருந்தாலும் உங்களுக்கு பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், விரைய செலவுகள், சுப விரைய செலவுகள் நீங்க கண்டிப்பா நீங்க பண்ணிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி வீடை வாங்கியிருப்பீங்க, இடத்தை வாங்கியிருப்பீங்க, பூமி வாங்கியிருப்பீங்க. இப்ப பாருங்க, படிப்பு கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. அம்மாவுடைய உடல்ல ஒரு சில பேருக்கு தடை கொண்டது காட்டும். குழந்தைகளுக்கு நிறைய ஒரு மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு சின்ன வில்லங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. எதிர்பார்த்த தன வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நேர காலமாக அதிகமாக அமையுது. தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. மாமனார் மாமியார் உறவுல நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. எதிர்பார்த்த வீடோ, இடமோ, வண்டியோ, வாகனமோ நீங்க வாங்கக்கூடிய யோகமோ வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடல் சார்ந்த பிரச்சனை இருந்தா சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமையுது இந்த அனுஷனத்துல பிறந்தவங்க. அது அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம். பொதுவாக இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பாருங்க கோட்டை கட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி, அதிகமாக புத்திசாலி குணங்கள் உங்கள்கிட்ட ரொம்ப இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் 1க்கு 2 வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும். இவங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுடைய ராசி அதிபதி இதுக்கு முன்னாடி 10ஆம் பாவத்துல 11ஆம் இடத்துல லாபத்துல இருக்காரு. உங்க நிறைய பேருக்கு அரசாங்க வேலை 100க்கு 100% படிக்கக்கூடிய மாணவ கேட்டை நட்சத்திரத்துல யாரு படிச்சாலும் சரி, அவங்களுக்கு பாருங்க இந்த புரட்டாசி மாசம் 15க்கு அப்புறம் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். அரசு மூலமா அனுகூலம் கிடைக்கும். எதிர்பார்த்த தன லாபங்கள் கிடைக்கும். மெயினா திருமண வாழ்க்கை சந்தோஷமா அமையும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் நடந்துரும். அது இல்லாம வெளிநாடு, வெளியூர் யோகங்கள் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே நல்ல ஒரு முயற்சி எடுத்தா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. உடல் சார்ந்த பிரச்சனை, உடம்பு மருத்துவ செலவு இதுக்கு முன்னாடி பண்ணியிருப்பீங்க. அந்த மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகக்கூடிய காலகட்டமா அதிகமா அமையுது. அரசாங்கம் அரசியல் தொடர்பு சிறப்பா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன், அதாவது இந்த விருச்சக ராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.